Hello everyone, it's I Tamilan, developer, streamer, engineer. நம்ம சேனலில் கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் கேபிள் மேனேஜ்மெண்ட் நம்மளோட சேனல் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு வேறு சேனலில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்னு சொல்லிட்டு லைஃப் ஹேக் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நான் என்னென்ன லைஃப் ஹேக் பண்ணியிருக்கேன், இதில் நீங்கள் பார்க்குறதுல சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் எனக்கு தேவைப்படுற மாதிரி எப்படி நான் கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வித் தட் பீயிங் செட், லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இது ஆக்சுவலாக ஸ்டுடியோ டூர் கிடையாது. ஸ்டுடியோ டூர் இன்னொரு நாள் வரும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட் நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அப்படின்னு நம்மளோட டேபிள்லேருந்து ஆரம்பிக்கலாம். டேபிள் வந்து கஸ்டம் மேட் டேபிள். ஆக்சுவலாக ரொம்பலாம் செலவாகல, 7,000 rupees செலவாச்சு. இதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இதில் ஒரு கட்டு இருக்கும். ஸோ நேராக வர வேண்டிய டேபிள் அப்படியே இங்கேருந்து லெஃப்ட் இப்படி ஷார்ப்பாக ஒரு கட் எடுக்குதுல, அது கட் எடுக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்ட்ரீம் பண்ணும்போது இதுதான் இப்போதைக்கு மெயின் மானிட்டராக இருக்குது. ஐ மீன் அந்த 240 Hz மானிட்டர் இது. மேலே இருக்கிறது 144, இங்கே இருக்கிறது 144, இங்கே இருக்கிறது ஒரு 60 Hz மானிட்டர். ஸோ இதை பார்த்து பேசிகிட்டு இருப்போம். ஐ மீன் இதை பார்த்து கேம் விளையாடிட்டு இருப்போம். அண்ட் லெஃப்ட் லைட்டை திரும்பினா போதும் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா அந்த யூ கெட் த பாயிண்ட், இந்த கேமராவை பார்க்க முடியும். ஸோ ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். முன்னாடி இங்கே இருக்கும்போது சைட் வியூ, அதாவது அந்த இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸில் சைட் வியூ பார்க்குற மாதிரி என் ஃபேஸை பார்த்துருந்தீங்க. அதை விட இது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ நாங்கள் சேஞ்ச் பண்ணோம். அண்ட் அதே டைமில் இதால் என்ன பண்ண முடியும்னா, பேக்ரவுண்ட் இருக்க நம்மளோட ஆஸ்தட்டிக்கான அந்த ஃபீல் அப்படியே இம்ப்ரெஸ் பண்ண முடியும். ஐ மீன் லைக் இம்ப்ரெஸ்லாம் உள் வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். ஓகே, யூ கெட் த பாயிண்ட். சரி, இப்போ விஷயம் என்னென்னா, இங்கே இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல சில விஷயங்கள் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு மெயினான விஷயம் என்னென்னா, இந்த கீபோர்டு தான் இப்போ நான் 2 கம்ப்யூட்டர்ஸும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அங்கே பின்னாடி இருக்கிறது அந்த ஸ்ட்ரீமிங் பிசி, ஃப்ரண்ட்டில் இருக்கிறது கேமிங் பிசி. ஸோ 2 இதுலையுமே இந்த கீபோர்டு தான் கனெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா இது வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கே ஒரு ஒயர் பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்போ இது எங்கே இருக்குன்னா என்னோட ஸ்ட்ரீமிங் பிசியில் கனெக்ட் ஆயிருக்கு. ஐ மீன் லைக் ஒர்க் பிசி, நார்மல் யூஸ் பண்ணுற பிசி. அண்ட் இங்கே ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிள் இருக்குல்ல, இது ரொம்பவே லாங்கான ஒரு கேபிள். இது நம்ம அந்த கீபோர்டு வாங்கினா கொஞ்சம் நாள்லேயே வாங்கணும். ஸோ இந்த கேபிள் எங்கே போகும் அப்படின்னா, நான் இப்போலாம் கேம் விளையாட்டணும், இங்கேருந்து இதை நான் உருவிடுவேன். இங்கேருந்து நம்மளால் அதை டிட்டாச் பண்ண முடியும். ஸோ டிட்டாச் பண்ணிட்டு இதில் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ டெக்னிக்கல் தட்ஸ் இட். அப்படி நம்ம மேலே எட்டி பார்த்தோம் அப்படின்னா யூ கெட் த பாயிண்ட். இதுதான் நம்மளோட கீபோர்ட் கேம், Logitech C270. அண்ட் இது நம்மளோட வந்து ஹேண்ட் கேம். ஸோ ஐ மீன் லைக் மவுஸ் கேம். இது வந்து C922X Pro Streamer அப்படிங்கிறது கேம். இது வந்து 1080 at 30 வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இது ஜஸ்ட் 720 at 30 வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணும். சரி, இது 2 இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மூணாவதாக இங்கே ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்களா, இது என்ன அப்படின்னா, இது லான்ச் கீ மினி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மினி கீபோர்டு. இது ஆக்சுவலாக வந்து கீபோர்டு படிக்கிறதுக்காக தான் வாங்கினேன். RGB எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ், எனக்கு தெரியாது, அது நல்லாவே தான் இருக்குது. பட் என்னென்னா, இதில் உள்ள அந்த ஒவ்வொரு கீஸையும் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா கான்ஃபிகர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் நேற்று வந்து என்ன பண்ணேன், இது ஐ மீன் லைக் இதை நான் நிறைய விஷயங்களுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸ்ட்ரீம் டெக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், மியூசிக் ப்ளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் நேற்று ஒரு ஃபிம்மர் அப்டேட் பண்ணேன். அதுக்கப்புறம் இருந்து சில API கால்ஸ் அவங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறதுனால இது ஒர்க் ஆகலை. ஐ எம் வெயிட்டிங் ஃபார் அதாவது அந்த ஆப் டெவலப்பர் வந்து அடுத்து அப்டேட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இப்போ நான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியாச்சு. வேறு நம்ம என்ன இங்கே பண்ணியிருக்கோம், அப்படியே நம்ம கீழே கொஞ்சம் எட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ கீழே எட்டி பார்த்தோன்னா இதில் தான் அந்த சப்வூஃபர் இருக்குது. சப்வூஃபர் மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த MI பாக்ஸ் இருக்குது. ஸோ MI பாக்ஸ் எதுக்காக அங்கே வச்சிருக்கோம், மியூசிக் ப்ளே பண்ணுறதுக்காக தான் MI பாக்ஸ் அங்கே வச்சிருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதையும் கனெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு வழி நாங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கோம். அண்ட் அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில் திரும்பணும் அப்படின்னா இங்கே தான் நம்மளோட லேப்டாப் இருக்குது. இந்த லேப்டாப் பின்னாடி வரைக்கும் நான் வந்து ஒரு வால் கிளாக்காக தான் யூஸ் பண்ணிட்டுருந்தேன். நிறைய டைம் ஜோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ என்னென்னா, இன்னொரு ரீசனுக்காக நான் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மவுஸ் ஒரு விவேகமான மவுஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்னோட ஃபஸ்ட் கேமிங் மவுஸ். இந்த பச்சை கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ண போதும் ஸ்ட்ரீம் ஐ மீன் லைக் ஸ்க்ரீனில் வந்து Spotify ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ Spotify ஓப்பன் ஆயிரும். அது வந்து ஒரு கீபோர்ட் ஷார்ட்கட் அப்படிங்கிற மாதிரி அந்த மவுஸ்க்கு அசைன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் Spotify ஓப்பன் ஆகும். இது வந்து பாஸ் பண்ண ப்ளேபேக் பண்ணும், மியூசிக் வால்யூம் கம்மி பண்ணுறது கூட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் சைடில் 2 பட்டன்ஸ் இருக்குல்ல, அடுத்த சாங்குக்கு ப்ரீவியூ சாங் போகிறதுக்கு. ஸோ இந்த பட்டன்ஸ் இது எல்லாமே கான்ஃபிகர் பண்ணியிருக்கேன். ஸோ டக்குன்னு எனக்கு மியூசிக் கேட்கணும் கூட அதை இது பண்ண முடியும். அண்ட் கீழே இருந்து ஸ்பீக்கர் அதை ப்ளே பண்ணும். ஸோ ரீசனான டைம்ஸில் நான் ஃபுல்லாக Spotify கேட்டுட்டு இருக்க மாதிரி இருக்காது தோணுச்சு அப்படின்னா அதுக்கு ரீசன் இதுதான். அது வந்து Spotify யூ கெட் த பாயிண்ட் டேரெக்டாக பில் பண்ணிகிட்டு இருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. ஃபைன். இப்போ நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கீழே பின்னாடி போகிறோம். நீங்கள் இந்த கேமராவை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பட் இந்த கேமராலையும் ஒரு லைஃப் ஹேக் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது சம்டைம்ஸ் 8 hours 10 hours பேட்டரி இது பண்ணியிருப்போம். அண்ட் இந்த பேட்டரிக்குள்ளேருந்து ஒரு ஒயர் வருது, உங்களுக்கு தெரியுதா? இது ஆக்சுவலாக ஒரு டம்மி பேட்டரி. ஸோ நம்மளால் வாங்க முடியும். ஸோ அந்த டம்மி பேட்டரியிலேருந்து என்ன பண்ணால் டேரெக்டாக பவர் சப்ளையில் கீழே கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ கனெக்ட் பண்ணியிருக்கும்போது நம்ம அது ஐ மீன் சார்ஜை போட்டுட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான். அது எப்போ வேணால் சார்ஜ் இருக்குதோ ஐ மீன் ஃபுல்லாகவே அது 100% சார்ஜ் இருக்கிற மாதிரி காட்டும். அண்ட் அதே டைமில் வந்து எப்போவுமே அது பேட்டரி ஆஃப் ஆகவே செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அன்லஸ் அந்த டம்மி பேட்டரி போயிடுச்சுன்னு அப்படிங்கிற மாதிரி தான். ஓகே ஃபைன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்கு லைட்டாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது 2 டூல்ஸ் தான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜிப்டை யூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. இதே நம்ம இப்போ ரீசெண்டான டைம்ஸ் இதை சொல்கிறேன், ரீசெண்டான டைம்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து டபுள் செட் டேப் மாதிரி தான், பட் என்ன ரிமூவபிள் அப்படிங்கிற அந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு வெல் க்ரோ மாதிரி தான் இருக்கும். ஸோ டிட்டாச் பண்ணிட்டு திருப்பி எப்போ வேணாலும் நம்ம கட் பண்ணி நம்ம தேவைப்படுற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு நம்மளால் அதை ரீயூஸும் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதாக ஒரு விஷயம். அண்ட் இதை தான் நாங்கள் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்களா, ஸோ கேபிள்ஸ், சில கேபிள்ஸ் ரொம்பவே லென்த்தான கேபிளாக இருக்கும். இது இந்த மேலே இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, ரொம்ப லென்த்தான உள்ள ஐ திங்க் இட்ஸ் டிஸ்பிளே போர்ட் கேபிள், பட் அதை வந்து ரொம்பவே பெண்ட் பண்ண முடியாது, அதனால அது மேலே தூங்கிட்டு இருக்கு. பின்னாடி இருந்து பார்த்தாலும் ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அண்ட் கேபிள் வந்து நாங்கள் மோஸ்ட்டாக வந்து ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுறதுக்கு 2 பேர் வச்சுருக்கோம். கேபிள் மேனேஜர்ஸ்னு சொல்லிட்டு நான் அவங்களை கூப்பிட்றேன். ஒன்று பொஃபின், இன்னொன்று ஜோஃபின். அவங்க தான் எல்லாமே பண்ணுறது. ஸோ சில கேபிள்ஸ் வந்து நாங்கள் அடிக்கடி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் கீபோர்டு உள்ளது, மவுஸில் தான் அடிக்கடி கலத்திட்டே இருக்கும். அதெல்லாம் டெம்பரரியாக இருந்த மாதிரி இருக்கும். மற்ற கேபிள்ஸ் எல்லாம் மோஸ்ட்டாக பெர்மனெண்ட் இருந்த மாதிரி இருக்கும். இதுதான் பேக் சைடில் உள்ளது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காது. பட் இருந்தாலும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் பண்ணியிருப்போம்னா சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டேப் போட்டு இந்த செவருக்கு மேலே பாம்பு போகிற மாதிரி அப்படியே ஒட்டிலாம் வச்சிருக்கோம். ஸோ திஸ் இஸ் லைஃப் ஹேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸில் இருந்து ஏசிக்கு போகிற பவர் வந்து தனியாகவே கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து ஒரு லைஃப் ஹேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே மேலே அந்த போகிற ஒயர் வந்து பக்கத்து ரூமில், அதுக்கு பேர் எதுவும் சொல்லுவாங்க, நம்ம அந்த இன்வெர்ட்டர்லாம் இருக்குல்ல, ஸோ இன்வெர்ட்டர் வந்து பக்கத்து ரூமில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருந்துச்சுன்னா சவுண்ட் கேட்கும், அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் இருக்குது, நீங்கள் இதை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு, நம்மளோட ஸ்பீக்கர் இருக்குல்ல, ஸோ ஸ்பீக்கருக்கு தேவைப்படுற மாதிரி உள்ள ஒயர் வந்து பின்னாடி கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து ட்ரில் பண்ணி இதில் ஒரு ஹூக் பண்ணி அதில் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் இருக்கும். எப்போ எனக்கு வந்து கேபிள் தேவைப்படுதோ, ஐ மீன் ஹெட்ஃபோன் தேவைப்படுதோ, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னோட கேபிளிங்க இருக்குல்ல, இந்த இதுலேருந்து நான் அப்படியே ரிமூவ் பண்ணி கனெக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்மளோட ஆஸ்டெரிக் ஃபினான இந்த 2 விஷயங்கள். இது பார்க்க ஆகிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து நம்மளோட ரேத் ப்ரிசமோட கூலர். இது அந்த சிபியூக்கு கூட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இதே வந்து அப்படி தான், பின்னாடி இந்த பேனல் லைட்டாக ஒரு கேப் இருக்கும், அந்த கேப் வழியே உள்ள என்ன பண்ணி வச்சிருக்கோம்னா கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த சிபியூவில் என்ன லைட் இருக்கோ அதே லைட் இந்த இதில் எரியும். பட் இந்த ரேத் ப்ரிசம் அது பாட்டுக்கு சுற்றியே இருக்கும். பட் யூ கெட் த பாயிண்ட். இதில் வந்து ஃபேன் இல்லை, வேலை இது உடஞ்சி போச்சு ரீசெண்டான டைமில். ஒரு 4 to 5 days இருக்கும்னு நினைக்கிறேன். உடஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சரி ரீயூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். ஆனால் இது நல்லாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நிறைய பேர் பார்த்து செமையாக இருக்குது உங்களோட செட்டப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ரீசன் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நான் கிட்டத்தட்ட மோஸ்ட் நிறைய விஷயங்களை கவர் பண்ணிட்டே தான் நான் நினைக்கிறேன். பட் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கும்போது எங்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி உண்டு, நீங்கள் தான் ஏசி வச்சுருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் எதுக்கு நீங்கள் வந்து அலெக்ஸா கிட்ட சொல்லிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மோஸ்ட்டாக நான் வந்து இங்கே கம்ப்யூட்டர் ஃப்ரண்ட்டில் இருக்கேன் அப்படின்னா ரிமோட் வந்து பின்னாடி இருக்கும். ஸோ ரிமோட் எடுத்து அதை பார்த்து டெம்பரேச்சர் கூட்டுறதுக்கு பதிலாக டக்குன்னு அலெக்ஸா கிட்ட அலெக்ஸா டர்ன் ஆன் த ஏசி அப்படின்னா அலெக்ஸா டக்குன்னு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏசி வந்து ஆன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. அதனால் ரொம்பவே கன்வீனியன்ட் இருக்குது. அதோட ஒரு லைஃப் ஹேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்புறம் கேபிள் மோஸ்ட்டாக வந்து எல்லா கேபிளுமே நாங்கள் ஏதாவது ஒரு வழியில் டைப் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் இருக்குல்ல, இதை வந்து இங்கே டைப் பண்ணி வச்சுருப்போம். இந்த மவுஸ், ஏன்னா இதுக்கு மவுஸ் இதுக்கு மேலே எனக்கு தேவைப்படாது. ஸோ அதில் டைப் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் கீழே என்ன இருக்கும் அப்படின்னா அந்த எங்கெங்கெல்லாம் கேபிள் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படாமல் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல எங்கெங்கெல்லாம் சுருட்ட முடியுமோ அங்கெல்லாம் சுருட்டு வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ தட்ஸ் ஒன் திங். நமக்கு தேவைப்படாத ஒரு ரவுட்டர் அவசியம் கிடையாது தான், பட் நம்ம ரவுட்டரே என்ன பண்ணி வச்சுருக்கோம் கீழே வச்சுருக்கோம். ஸோ தட்ஸ் ஒன் திங். ஸோ இதுதான் ஆக்சுவலான நம்ம பண்ண செட்டப்பு. அண்ட் முக்கியமாக மறந்துட்டேன். ஸோ இந்த கேபிள் இது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்போது வீடியோவில் இது ஏதாச்சும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டாண்ட் ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட 3000 rupees, அப்ராக்சிமேட்டாக 3000 rupees, 1, 2, 3 and 4 அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் ஒரு டாலாக இருக்குது. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மாடிஃபிகேஷன் இருக்குல்ல, அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட 11,000 ஆர் அட்லீஸ்ட் 9,000 rupees போட்டிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒன்றும் இல்லை, வெறும் 300 செலவு பண்ணி ஒரு பைப் வாங்கி அந்த பைப்பை கட் பண்ணி வெல்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம் உள்ள அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ டெக்னிக்கலி 3,500 to or 3,600க்கு ஒரு 9,000 11,000 செலவு பண்ணுற அளவுக்கு உள்ள நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்னென்னா கலர் மட்டும் கொஞ்சம் இருந்து பெயிண்ட் அடிக்க சொன்னாங்க, பட் ஐ வாஸ் நாட் ஈவன் வித் இட். தட்ஸ் பேசிக்லி இட். ஓகே ஃபைன். ஃபைனலி இன்னொரு விஷயத்தை நான் மறந்துட்டேன். அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே சில மாடிஃபிகேஷன்ஸ், சில தில்லாத கண்டிப்பாக பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட கேபிளான பேக்ரவுண்ட். நிறைய இடத்துல நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சிருப்போம். ஐ மீன் லைக் எக்ஸ்டென்ஷன் கேபிள் அதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குல்ல, இது வந்து ஒரு ஏன் இது வந்து ப்ளூ கலரில் காட்டுதுன்னு தெரியல, ஓகே க்ரீனில் தான் காட்டுதா. ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிள். இதுக்கு கீழே வந்து ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு, ஒன்று டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு தெரியுதுல்ல. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஒன்று டிவிக்குள்ளது, ஒன்று வந்து லேப்டாப்புக்குள்ளது. ஸோ திடீர்னு எனக்கு வந்து அந்த ஸ்பீக்கர் வந்து லேப்டாப்லேருந்து டிவிக்கு கனெக்ட் பண்ணணும்னாலும் என்னால் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம டிவிக்கு பின்னாடி போயிருந்து நோண்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இங்கேருந்து டேரெக்டாக நம்மளால் என்ன பண்ண முடியும் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுதான் இது இந்த இடத்துல அப்படிங்கிற பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இங்கே வந்து ஒரு கிளாஸ் பாக்ஸ் இருக்குது தெரியுதா, ஓகே ஃபைன் தெரியுதுல்ல. ஸோ இதில் என்ன அப்படின்னா ஒரு உள்ள அந்த
கேம் லிங்க் இருக்குல்ல, அந்த கேமரா இருக்குல்ல, நம்மளோட சோனி கேமரா இருக்குல்ல, இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டிவைஸ் ஆகும். அது கிட்டத்தட்ட 8000 rupees ஆகும். அந்த டிவைஸ் வந்து ஹேங் ஆகிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு கிளிச் ஆகிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம க்ரீன் கலரில் நம்மளோட கேமராலாம் வரலாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ரீசன் அதுதான். ஸோ அது மேலே அப்படியே ஒட்டி இருக்கணும். எப்படி ஒட்டுறதுடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு பாக்ஸ் எடுத்து அந்த பாக்ஸில் ஹோல் போட்டு கேபிள்ஸ்லாம் இந்த சைட்லையும் வரும் அண்ட் இந்த சைட்லேயும் வரும், இந்த சைட்லேயும் வரும். பட் நடுவில் என்ன இருக்கும் அப்படின்னா அது சேஃபாக பேலன்ஸ்க்கு இருக்கிறது மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு இது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே எல்லா கம்ப்யூட்டர் கேம்ஸ்க்கும் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களும் ஒரு பிரச்சனை இருக்கும். டேபிளுக்கு பின்னாடி நிறைய ஒயர் இருக்கும், இப்போ எடுத்துகிட்டு இருக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து வழி போட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு வழி பார்த்தியா இருக்கலாம், எனக்கு கொஞ்ச நாள் காரை போகிற அளவுக்கு வழி போடுற மாதிரிலாம் நாங்கள் பிளான் வச்சுருக்கோம். ஸோ இப்படி போய் இப்போ நம்மளால் பின்னாடி வரைக்கும் ரீச் பண்ண முடியும். முன்னாடி இது கேப்பாக தான் இருந்துச்சு. அப்படி போய் அந்த சைடு வந்து ஓடி பிடிச்சலாம் விளாட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்டான டைம்ஸில் கொஞ்சம் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, ப்ராப்பராக இருந்த மாதிரி இருக்கணும், கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், இதெல்லாம் பின்னாடி இருக்கணுங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ நாங்கள் அதை பின்னாடி மூவ் பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு விஷயம். அண்ட் அதே டைமில் நம்ம என்ன பண்ண முடியும்னா டிவிக்கு பின்னாடி போகிறதுக்கு வந்து ரைட் சைட்லேயும் ஒரு வழி போட்டுருக்கும். இனி அந்த சைடில் மெயின் பாலம் ஒன்று கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். ஸோ இப்படி போகலாம். பின்னாடி போயிருந்து ஏதாவது கேபிள்ஸ் வேணும் அதெல்லாம் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ தட்ஸ் பேசிக்லி இட். அண்ட் கிட்டத்தட்ட நான் வந்து இப்போது எல்லாமே கவர் பண்ணிட்டேன் எக்ஸப்ட் ஃபார் திஸ் ஒன். ஸோ இந்த பர்டிகுலர் கீபோர்ட் இருக்குல்ல, இது டேரெக்டாக எதில் கனெக்ட் ஆகிருக்குன்னா அந்த டிவியில் கனெக்ட் ஆகிருக்கு. அது கம்ப்யூட்டரில் டிவியில் மட்டும் தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ ரிமோட்டில் வந்து சில டைம் வந்து டைப் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சர்ச் பண்ணுறதுக்குலாம். ஆனால் இப்போது கஷ்டமாக இருக்காது. அதுக்கு ரீசன் என்ன, இங்கேருந்து நம்மளால் சர்ச் பண்ண முடியும். இந்த கீபோர்ட் வந்து இதில் ஒர்க் ஆகும். ஏன்னா டிவி, ஆண்ட்ராய்டு டிவி, யூ கெட் த பாயிண்ட். ஆண்ட்ராய்டு டிவைஸில் நீங்கள் உங்களோட ஒரு அடாப்டர் மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு அடாப்டரோ ஏதாவது ஒரு அடாப்டர் வச்சு உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோனில் நீங்கள் வந்து ஒரு கீபோர்டையோ ஒரு மவுஸையோ இல்லை ஒரு ப்ளூடூத் கீபோர்டு மவுஸையோ உங்களால் கனெக்ட் பண்ணி என்ன பண்ண முடியும்னா யூஸ் பண்ண முடியும். ஈவன் கண்ட்ரோலர் கூட உங்களால் என்ன பண்ண முடியும்னா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஃபோனாக இருந்தால் கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அண்ட் பேசிக்லி தட்ஸ் எவ்ரிதிங். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. சரி, வீடியோ ஃபுல்லாக எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நன்றி. மீண்டும் உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until friends, bye from my Tamilan. Bye, have fun, take care. Bye.